எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ வந்து சென்னையில் ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால வந்து ரொம்ப குளுமையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சளி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. என் பையனுக்கு கூட கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு. அதனால் எங்கள் வீட்டு மாடியில் நான் சின்ன சின்ன ஹெர்பல் ஐட்டம்ஸ்லாம் வளர்த்துட்ருக்கேன். அதிலெல்லாம் பறித்து அவனுக்கு ஒரு கஷாயம் போடலான் இருக்கேன். இப்போ என்னென்னலாம் வச்சு கஷாயம் போட போகிறேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. அதனால் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸு அது எல்லாமே வந்து நான் சொல்கிறேன். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஓமவல்லி இலை. இதை வந்து சென்னையில் கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. இது சும்மா காலையில் வந்து 2 இலை பறித்து சாப்பிட்டா கூட நம்ம நெஞ்சு சளி பிடிக்காது. குழந்தைங்களுக்கு கூட இதை கசக்கி வந்து அதோடய ஜூஸை வந்து கொடுப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது கஷாயம் வைக்கிறதுக்கு. அதாவது இதில் நீங்கள் ஒரு 5-6 இலை பறிச்சுட்டு நம்ம கஷாயத்தை வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இந்த செடி வந்து எங்கிட்ட நிறைய இருக்குது. யாராவது இந்த செடி வேணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு நியர்பை இருந்தால் பரவாயில்ல, வெளியூர்லேருந்து எனக்கு கொரியரில் அனுப்ப முடியாது. நியர்பை இந்த இதை வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இது பிடிச்சது தரேன். இதை வந்து சின்னதாக ஒரு பீஸை பிச்சு நீங்கள் அதை வச்சிங்கனாவே போதும், நமக்கு அந்த இடத்துலேருந்தே பெருசு பெருசாக செடி வர ஆரம்பிச்சிடும். ஓகே, இது வந்து கருந்துளசி. இது வந்து ரொம்ப நல்லது சளிக்கு. இதுவுமே வந்து நம்ம காலையில் 2 இலை எடுத்து சாப்பிடலாம். கஷாயத்துக்கு இதுவும் ரொம்ப முக்கியம், கருந்துளசி. இதை வந்து இதில் ஒரு கையளவுக்கு அப்படின்னு நான் ஏற்கனவே நிறைய பறிச்சிட்டதுனால என் செடி கொஞ்சம் மொட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த செடி நான் நிறைய வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து ஒரே ஒரு எனக்கு கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அது ஒன்று பறிச்சிக்கலாம். இது வந்து வெள்ளை துளசி. இதில் ஒரு 5-6 இலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான இலை. இது வந்து வெத்தலை. இது வந்து கற்பூர வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் காட்டமாக இருக்கும். இதை வந்து குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம நெஞ்சில் கூட வச்சு கொஞ்சம் கற்பூரத்தோடு சூடு பண்ணி நெஞ்சில் கூட தேய்ப்பாங்க. ஸோ இதில் ஒரு இலை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து தூதுவளை இலை. தூதுவளை இலை நிறைய இருந்துச்சு. நான் அன்றைக்கி ஒரு நாள் துவையல் இருக்கிறதுக்காக அதை பறிச்சிட்டேன். இப்போ வந்து தூதுவளைலேருந்து ஒரு 5-6 இலை பறிச்சுக்கோங்க. இது வந்து துணுத்தி பச்சிலை. இதை வந்து விபூதி பச்சிலைன்னு சொல்லுவாங்க, திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு 10 இலைக்கிட்ட எடுத்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ போட்டாலும் இது தப்பு கிடையாது. இந்த இலை ரொம்ப நல்லது, சளிக்கு வந்து ரொம்ப நல்ல இலை இந்த இலை. அடுத்தது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் ஒரு கொத்து போதும். இன்னொன்று என்னென்னா, அந்த முருங்கைக்கீரையில் வந்து இந்த கீரையை மட்டும் போடக்கூடாது, அந்த கீரையோடு அந்த குச்சியோடு சேர்த்து எல்லாமே போடணும். கஷாயம் வைக்க தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். கீழே போய் இப்போ நம்ம கஷாயம் வைப்போம் வாங்க. இப்போ வந்து நான் 4 பேத்துக்கு கஷாயம் வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் அளவு சொல்கிறேன் பாருங்கள். இது ஒரு சின்ன டம்ளர். இந்த டம்ளரில் வந்து ஒருத்தருக்கும் 3/4 டம்ளர் வர அளவுக்கு நான் செய்ய போகிறேன் கஷாயம். ஃபஸ்ட்டு வந்து இதில் 4 டம்ளர், முழு 4 டம்ளரில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அதை வந்து கொஞ்ச நேரம் நல்லா சூடு பண்ணுங்க. தண்ணி சூடானதுக்கப்புறம் நமக்கு மேலேருந்து பறிச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஒன்று பிச்சியும் போடலாம். அப்படி இல்லாட்டா வந்து இந்த இதில் வந்து சும்மா லைட்டாக ஒரு குத்தி போடலாம். பிச்சு போட்டாலே போதுமானது. நமக்கு ஜஸ்ட்டாக நம்ம பிச்சு போட்டுருக்கோம். இல்லை கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்ருக்க நேரத்துலேயே வந்து அதாவது ஒரு சின்ன ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பூண்டு, இது எல்லாத்தையும் வந்து நசுக்கோங்க. நல்லா நசுக்கிட்டு அதை இதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகு, ஜீரகம். மிளகு கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க, ஜீரகம் கொஞ்சம் கொடுத்தையும் அதே மாதிரி நல்லா நசிக்கிறேங்க. சப்போஸ் இது உங்களுக்கு நசுக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சியில் கூட நல்லா வந்து
அரைச்சி போட்டிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு தேவை மிளகு ஜீரகத்தோட காரம். நல்லா வதக்கிட்டு போட்டுருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு ஆஃப் லெமன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு தோலோடு கட் பண்ணிவிட்டு அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸே இதுக்கு போதுமான நேரம். தண்ணி நல்லா கொஞ்சம் வற்றிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நல்லா க்ரீனிஷாக போட்ட இலை எல்லாமே பழுப்பு கலரில் இலையெல்லாம் மாறிடும். அதுவே நமக்கு போதுமானது. அதை விட நமக்கு இன்னும் ரொம்ப நேரம் சுண்டி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு கொஞ்சம் தண்ணி தெளிஞ்ச உடனே நீங்கள் வந்து அது குடிச்சிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் ரசம் ஃப்ளேவர் மாதிரியும் கொஞ்சம் இருக்கும், சூப்பு ஃப்ளேவர் மாதிரியும் இருக்கும். இது ஒரு பிடிக்காத கஷாயம் மாதிரியே இருக்காது. பிள்ளைங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க. சப்போஸ் சில பேர் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சிக்கிறதுனால குடிச்சிக்கலாம். டேரெக்டாக குடிக்கிறது ரொம்ப நல்லது.